ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹோம்மேட் சில்லி ஜாம். இது மிளகாயில செய்த ஒரு ஜாம். இனிப்பும் உரைப்பும் சேர்ந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது கலர் பார்க்குறப்போவே ரொம்ப சிவப்பாக இருக்குது. இது முழுக்க அந்த மிளகாயில் இருந்த சிவப்பு கலர் தான். நான் எந்த ஒரு கலரும் ஆட் பண்ணலை. இது செய்கிறதும் ஈஸி, டேஸ்ட்டும் அந்த மாதிரி செமையாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்று. இந்த ஜாம் செய்கிறதுக்கு நமக்கு அதிகமாக பொருட்கள் தேவைப்படாது. இதுக்கு ஸ்பெஷலான்னு பார்த்தா ஜாம் சுகர். அந்த ஜாம் சுகர் கிடைக்காட்டாலும் நம்ம நார்மல் சுகர் கூட பாய்ச்சிக்கலாம். டெய்லி நம்ம வீட்டில் பாய்ச்சிக்கிறது. ஜாம் சுகருக்கும் டெய்லி பாய்க்கிற சுகருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்னு சொன்னால், ஜாம் சுகரில் பெக்டின் என்ற ஒரு கலவை கலந்துருப்பாங்க. அதுதான் எங்களுக்கு அந்த ஜெல் மாதிரி அந்த ஜாமுக்கு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மல் சுகரும் போட்டு செஞ்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையான பொருட்கள் அதோட அளவெல்லாம் நான் கீழே கொடுத்துருக்கேன், அங்கே இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் மிளகாய் விட்டுருப்போ என்னடா இவள் க்ளோஸ் போடுறான்னு வச்சுக்காதீங்க. ஏன் நான் போடுறேன்னு சொன்னால் நம்மளோட சேஃப்டிக்காக தான். என்ன மிளகாய் வெட்டிட்டு நம்ம சில நேரம் திடீர்னு எங்களோட ஃபேஸில் இருக்கிற ஏதாவது ஒன்று தொட பார்ப்போம், அப்புறம் எரிய பார்க்கும். அது காரணத்தில் நம்மளோட சேஃப்டி காரணத்தை நான் க்ளோஸ் போட்டு செய்கிறேன். இல்லாதவங்க அப்படியே செஞ்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் இதோட விதைகளை எடுத்துக்கிறதுக்கு காரணம் இந்த விதையில தான் உரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். உரைப்பு பிரியா நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் விதையோட கூட போடலாம். ஆனால் என்னென்னா ஜாமில் அந்த விதை கடிக்க பார்க்கணும், கொஞ்சம் அதோட அந்த ஜாமின் டேஸ்ட் வராது. ஆனால் உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு இது விருப்பம் பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இப்போ எல்லா மிளகாயிலையும் நான் 10 மிளகாய் எடுத்துருக்கேன். அந்த 10 மிளகாய்ல இருக்கிற விதிகள் எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறேன். மிளகாயோட விதிகள் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எல்லா மிளகாயும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்க போகிறோம். இது நம்ம பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம் விழுதா. ஸோ அதனால் ஆளும் சின்ன வெட்டி முடியல, பரவாயில்ல மிக்சியில் ஏற்ற மாதிரி வெட்டி எடுத்துக்க போகிறேன். பூண்டு, அதோட மிளகாய், அப்புறம் அந்த தக்காளி தக்காளி ஊறுகாண்டு சொன்னேன். ஊறுகாண்டுன்னா அது தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தபடியா அப்படி கடையில் விற்கிது. அப்படி இல்லாதவங்க தனி தக்காளி கூட போட்டுக்கலாம், இல்லை தக்காளி வத்தல், அதாவது காய்ந்த தக்காளி கூட பாய்ச்சிக்கலாம். இது நான் தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கேன். நாம் இப்போ அரைச்ச விழுத ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதோட ஒயிட் வைன் வினிகரும் சேர்த்துக்கணும். இந்த ஒயிட் வைன் வினிகர் சேர்க்குறப்போ அந்த இனிப்பு, புளிப்பு, உரைப்பு சுகர் கொஞ்சம் அதிகமாக்கும். அதோட அந்த ஜாம் சுகர் சொன்ன மாதிரி, ஜாம் சுகர் இல்லைன்னா நார்மல் சுகர் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த சுகர் எல்லாம் அந்த கலவை எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் உரைப்பு பிரியர்களுக்கு 2 நல்ல உரைப்பு கூடின அதிகமான மிளகாய் 2 போட்டுக்க போகிறோம். அதை நீங்கள் வெட்ட தேவையில்லை, வெட்டினா உரைப்பு இன்னும் அதிகமாகிடும் ஜாமுக்கு. உங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் தேவையாக இருக்குதுன்னு சொன்னால் அதில் ஒரு குத்திட்டா ஏதாவது பண்ணிட்டு போட்டிங்கன்னு சொன்னால் அந்த உரைப்பு ஏற்கனவே அதோட சேரும். அதோட கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிட்டேன். இது எனக்கு ஃபுல்லாக கொதிச்சு எல்லாம் அந்த ஜாம் பதம் வர்றதுக்கு ஒரு 25 நிமிஷம் பிடிச்சிது. ஜாம் பதம் அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு இதில் அந்த ஜாம் போட்டிங்கன்னு சொன்னால் அது கீழே விழாமல் அப்படியே கொஞ்சத்தோட நின்றுடணும். அப்போ தான் அதோட பதம் சரின்னு அர்த்தம். நீங்கள் ஜாம் போட்டு வைக்கக்கூடிய பாத்திரங்களை சுடு தண்ணியில் கழுவிட்டு நல்ல வடிவாக துடைச்சி வச்சுக்கணும், தண்ணி ஒன்றும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டு அந்த சில்லியை வெளியில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு கொடுக்குறதுக்கு தான் இது செஞ்சேன். அவங்க உரைப்பு பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க, அதால் அதிகமான உரைப்பு போடாமல் அது மிளகாய் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ பார்த்தீங்களா தெரியும் அந்த ஜாம் லைட்டாக அதுன்ற பதம் வந்துடுச்சு. இது இன்னும் சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக் ஆகிடும். நான் இப்போ இந்த சின்ன இதில் போட்டது இப்போ ஆக்களுக்கு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வடிவாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குல்ல. இப்போ நம்மளோட ஜாம் தயாராகிடுச்சு. இந்த ஜாமை வந்து நம்ம சீஸோட ப்ரெட் பான் ஏதாவது வச்சு சாண்ட்விச் செய்கிறப்போ சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாமோட திக்னஸ் வந்துடுச்சு. இவ்வளோ தான். நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.